ஹாய் வியூஸ், வெல்கம் டு கேவி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சைப்பயிறு தோசை. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சைப்பயிறு 1 கப், பச்சரிசி 1/2 கப் எடுத்து 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதை நான் நல்லா ஊற வச்சு தண்ணியாக வடிகட்டி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரப்பாக அரைச்சாலே போதும். அதில் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து புளிக்க வைக்கணும். அது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா மாவு புளிச்சிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் 7 எடுத்துக்கோங்க, இஞ்சி 1/2 இன்ச் அளவு, பச்சை மிளகா 2, தேங்காய், துருவின தேங்காய் இல்லை கட் பண்ண தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 2 டீஸ்பூன், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, உப்பு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய் துருவல், சீரகம் இதையெல்லாம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். இந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பச்சரிசியும் அரிசியும், அதில் இந்த பேஸ்ட்டை கலந்துடணும். கலந்துட்டு இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கணும். இது கூட நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்தும் ஊற்றலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு தோசை ஊற்ற வேண்டியதுதான். இப்போ பச்சைப்பயிறு தோசை சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தோன்னா, இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இது சாப்பிட்றதுனால ப்ரெஷர் குறையும், கேன்சர் வர்றதுக்கான சான்சஸும் குறையும். டைப் 2 டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி அதிகமாகும், வெயிட் குறையும், நம்மளோட கண் பார்வைகளுக்கும் ரொம்ப நல்லது. நம்மளோட தோல், முடி வளர்ச்சிக்கு, நம்மளோட நகங்களுக்கும் இது ரொம்ப நல்லதாக இருக்கும். நல்லா கலக்கிக்குங்க. நல்லா தண்ணியாகவே கலக்கிக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணியாக ஊற்றுறோமோ அந்தளவுக்கு நமக்கு மொறுமொறுப்பும் வரும், நிறைய கிறிஸ்பியாக இருக்கும். தோசைக்கல்ல ஊற்றி நல்லா எண்ணெய் விட்டு 2 பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா பச்சைப்பயிறு தோசை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.